இன்னைக்கு ஹரே கிருஷ்ண டியூட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு ஆஹ் அத்தியாயம் 14 பார்க்க போறோம். லெவல் 1ல இருக்கும். பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 14. அதுதான் நம்ம பார்க்க போறது, சரிங்களா? அதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குணத்ரை விபாக யோகம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அதுதான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முக்குணங்கள், ஜட இயற்கை முக்குணங்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நிறைய இடத்துல நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? ஜட இயற்கை, முக்குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சாப்டர் 1ல இருந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? முக்குணங்கள் பத்தி நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம். திருதராஷ்டிரர் இதுல தமோகுணத்தில் இருக்காங்க. துரியோதனன் ரஜோகுணத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனர் சத்துவகுணத்துல இருக்காங்க. எதனால திருதராஷ்டிரர் தமோகுணம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஆக்சுவலா எதனாலன்னா அவங்க ஒரு அரசரா இருக்காங்க. அவங்க என்ன பண்ணணும், அவங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு இல்லைங்களா? அதாவது துரியோதனன் தனிப்பட்ட ஒரு ஆத்மா. அப்ப அவங்க அவங்களுக்கு வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறது, அது ரஜோகுணத்தின் அடிப்படையில வரும். ஆனா ஒரு அரசர்ன்னும் போது எல்லாரோட நலன்களையும் அவங்க பார்க்கணும். அப்ப அவங்க தர்ம வழியில அவங்க நடத்தணும் ஆட்சியை இல்லைங்களா? எல்லாத்துலயும் சரிசமமா அவங்க இருக்கணும். இந்த மாதிரி நிறைய பொறுப்புகள் அவங்களுக்கு உண்டு. இருந்தும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க தன்னோட பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க இல்லைங்களா? அதனால சிறிது ரஜோகுணத்தின் உயர்ந்ததா தமோ குணத்துல, அதாவது இன்னும் அதிகமானதா நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கிறது குணத்திரை விபாக யோகம். ஜட இயற்கையின் முக்குணங்கள். நேத்திக்கு நம்ம என்ன பார்த்தோம்? 13வது அத்தியாயம் பார்த்தோம் இல்லைங்களா? அதுல குணசங்கோஷ்ய அப்படின்ற வார்த்தை நம்ம பார்த்தோம். 13.22 ஸ்லோகத்துல. ஒரு லிவிங் என்டிட்டி இந்த முக்குணத்தோட சம்பந்தப்படும் போது அது என்ன பண்ணுது, பந்தம் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதனால அது என்ன பண்ணுது, நிறைய செயல்களை பண்ணுது. ஆக்டிவிட்டிஸ்னால அதுக்கு கர்மங்கள் சேருது. அதனால அதுக்கு பிறப்பிறப்புன்ற சுழற்சி வருது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்ப அந்த முக்குணங்களை பத்தின விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளால அதுல இருந்து எப்படி வெளியில வர முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? ஓகே. ஓகே. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देकं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्री विशाखान्वितांश। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्ण डिवोटीஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 14 பார்த்துட்டு இருக்கோம். அதற்கு முன்னாடி அத்தியாயம் 13 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். நேத்திக்கு நம்ம பார்த்தது அத்தியாயம் 13. அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனரின் 6 கேள்விகள் நம்ம பார்த்தோம், சரிங்களா? அதாவது பகவான்ட்டவங்க கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஜம்னா என்ன அப்படின்ற கேள்விகள் எல்லாம் கேட்டாங்க. அது 13.1ல நம்ம பார்த்தோம். ஏதத் வேதிது மிச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக கஷேத்ரா மற்றும் கஷேத்திரஜா ஞானத்தின் விளக்கம், கஷேத்திரத்தை பத்தியும் கஷேத்திரஞாவை பத்தியும்
அப்புறம் ஞானத்தின் விளக்கம் அதெல்லாம் வந்து 13.2 7 வரைக்கும் நம்ம பார்த்தோம். சேத்ரஜ்ஞம் சாபிமாம் வித்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக அறிவை பெறுவதற்கான வழிமுறைகள் அதை வந்து நம்ம 13.8 12 வரைக்கும் பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா 20 விஷயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல மயே யோகேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். ஞேயம் அறிவின் பொருள் அது என்ன அப்படின்றத 13.13 19 வரைக்கும் பார்த்தோம். சர்வதக் பாணி பாதம் தத் சர்வதோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக அதாவது சேத்திரத்தை பத்தியும் சேத்திரஞாவை பத்தியும் தெரிஞ்சுக்கிற விஷயம்தான் ஞேயம். பிரகிருதி புருஷா மற்றும் யூனியன் பத்தி 13.20 26 வரைக்கும் காரணம் குண சங்கோஷ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அறிவின் பார்வை 13.27 35 வரைக்கும் சேத்திர சேத்திரஜ்ஞ யோகி யோரேவ மந்திரம் ஞான சக்ஷுஷா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 14 அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். குணங்களின் நிபந்தனை இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போறது குணங்களை பற்றி தான். சரிங்களா? அப்ப குணங்களின் நிபந்தனை 14.1 14.9 வரைக்கும் நம்ம பார்ப்போம். இதம் ஞான முபாஸ்ரித அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக குண அதிசயங்கள் செயல்கள் மற்றும் இறப்பு அது வந்து 14.10 14.18 வரைக்கும் பார்ப்போம். யதா சத்வே பிரவருத்தேது அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். முறைகளை மாற்றுதல் 14.19 14.27 வரைக்கும் மாம்சையோ அவ்ய பிச்சாரேனே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். हरे कृष्ण ललिता माता जी प्रणाम. हरे कृष्ण ललिता माता जी प्रणाम. हाँ हेलो नमस्कार. हरे कृष्णा. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण. பிரேயர் சொல்லியாச்சா? சொல்லியாச்சு மாதா ஜி. நீங்க ஒரு தடவை சொல்லிடுங்க. சொல்லட்டுமா? அவசியம். சொல்லிட்டு அப்புறம் இது படிக்கட்டா? அவசியம். ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். वंदेहं श्रीगुरो श्रीयुधपद कमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय नमः. हरे कृष्णा. हरे कृष्ण माता जी. 14.1 ओम श्री परमात्मने नमः. अथ चतुर्दशोऽध्यायः गुणत्रय विभाग योगः. श्री भगवानुवाच परं भूयः प्रवक्ष्यामि ज्ञानानां ज्ञानमुत्तमम् यज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिमितो गताः. हरे कृष्णा. हरे कृष्ण माता जी. பகவான் கூறினார், மீண்டும் ஞானங்களின் எல்லாம் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஞானத்தில் சிறந்ததான ஞானம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது இந்த முக்குணங்கள் இருக்குங்களா, சத்துகுணம் ரஜோகுணம் தமோகுணம், இத வந்து
என்ன பண்றதுல இப்ப முனிவர்களும் தியான யோகத்துல இருக்காங்க இல்லைங்களா? தியானம் வந்து மேற்கொள்றாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க? மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துறாங்க. இந்த முக்குணங்களோட தா தாக்கம் இல்லாம இருக்காங்க இல்லைங்களா? முழுக்க பகவான் மேலேயே தியானம் பண்ணி பகவானோட அவங்க வந்து என்ன பண்றாங்க? லயிச்சிருக்காங்க அப்படின்றது அஷ்டாங்க யோகத்துல பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 2வது அத்தியாயத்தில பார்த்தீங்கன்னா, சித்தமுனி அப்படின்றவங்களோட ஒரு இதையும் அடையாளத்தையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ முனிவர்கள் இந்த ஞானத்தை அறிந்தே ஏன்னா இந்த முக்குணங்களோட சம்பந்தப்பட்டா நமக்கு கஷ்டங்கள், அதாவது இந்த பிறப்பு, இறப்பு அப்படின்ற பந்தத்துல நம்ம சுழற்சியில இருப்போம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு அவங்க என்ன பண்றாங்க அவங்க அதுல இருந்து விலகி இருக்காங்க இல்லைங்களா? அப்ப இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். இதம் ஞானமுபாஸ்ரித்ய மம சாதர்ம்யமாகதா சர்கேபி நோபஜாயந்தே பிரளயே ந வியதந்தி ச. ஹரே கிருஷ்ணா. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீகமான இயற்கையை அடைய முடியும். பகவானுக்கு முக்குணங்களோட தாக்கங்கள் கிடையாது. முக்குணங்களை அவங்க கட்டுப்படுத்துறவங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? நம்ம முக்குணங்களோட தாக்கங்கள்ல இருக்கோம் அப்படின்றத பார்க்கிறோம். சூப்பர் சோல் பகவான் முக்குணங்களை கட்டுப்படுத்துறவங்க. நம்ம இந்த முக்குணங்களோட தாக்கங்கள்ல இருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த ஞானத்தில் இப்போ பகவான் கொடுக்க போற இந்த குணத்திரை விபாக யோகம் இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப பகவான் டிரான்சென்டென்டல் நேச்சர்ல இருக்காங்க இல்லைங்களா? முக்குணங்களோட தாக்கங்கள் இல்லாம இருக்காங்க இல்லைங்களா? அந்த அந்த ஒரு அதாவது டிரான்சென்டென்டல் நேச்சர் என்னுடைய சுய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிப்பின் போது தொல்லையுறுவதோ இல்லை. எப்போ நம்ம வந்து இந்த குணங்களோட தாக்கங்கள் இல்லாம இருக்கோமோ அந்த நிலைப்பாட்டுக்கு ஒரு ஆத்மா வரும்போது அவங்க என்ன பண்றது இல்ல படைப்பின் பொழுது அதாவது கிரியேஷன் பகவானோட திருமேனியிலேருந்து உலகங்கள்லாம் வருது திரும்பி பகவானோட திருமேனியில் ஐக்கியமாகுதுன்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அது அந்த மாதிரி நிலை பெற்ற ஆத்மா என்ன ஆகுறது இல்ல தொல்லை அடைவதில்லை அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மத்தது 14.4 ஓகே. सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः तासां ब्रह्म महद्योनिर् अहं बीजप्रदः पिता. हरे कृष्णा. குந்தின் மைந்தனே இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்ற போதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அப்போ நம்ம எல்லாரும் யார்கிட்ட இருந்து வந்திருக்கோம்? பகவான் கிட்ட இருந்து அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த ஜட இயற்கை இந்த ஜட உலகம் முக்குணங்கள் எல்லா வாழ்க்கை இனங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றது என்ற போதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.4 14.5 सत्त्वं रजस्तम इति गुणा प्रकृति संभवाः निबध्नन्ति महाबाहो देहे देहिनमव्ययम्. हरे कृष्णा. ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம் ஆகும். உயிர்வாழி இயற்கையில் தொடர்பில் வந்தடையும் பொழுது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? முக்குணங்கள் அதாவது இயற்கை ஜட இயற்கைன்றது இந்த முக்குணங்களால ஆனதுன்றத பார்க்கிறோம். உயிர்வாழி லிவிங் என்டிட்டி பகவான் கிட்ட இருந்து நம்மளும் வரும்போது இந்த இயற்கையோட தொடர்பு கொள்ளும்போது தொடர்பில் வந்தடையும் போது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது நம்மள எப்படின்னா ஒரு பப்பட் மாதிரி சரிங்களா? இந்த பொம்மலாட்டம் மாதிரி இந்த முக்குணங்கள் நம்மள என்ன பண்ணும் ஆட்டுவிக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதனாலதான் நம்மளுக்கு கண்டிஷன்டு சோல் அப்படின்ற தாத்பரியம் உண்டு. மாதாஜி 14.6 तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशकमनमायम् सुखसङ्गेन बध्नाति ज्ञानसङ्गेन चानघ. हरे कृष्णा. பாபமற்றவனே சத்துவகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாப விளைவுகளில் இருந்தும் விடுவிக்கிறது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள்
ஞானத்தை வித்து செய்து கொள்கின்றனர். இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ சத்துவ குணத்தில் இருக்கிறதுனால நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில எப்படி நம்ம வந்து பந்தப்படுறோம் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. சரிங்களா? சத்துவகுணம்ன்றது மத்த 2 குணங்களை விட, ரஜோகுணம் தமோகுணத்தை விட அது எப்படி இருக்கும்? தூய்மையானதா இருக்கும். ஏன்னா அது தர்ம வழியில் உள்ள ஆக்டிவிட்டிஸ் தான் செய்வாங்க இல்லைங்களா? பயஸ் ஆக்டிவிட்டிஸ். அததான் வந்து தெய்வீகமான விஷயங்கள், வேதத்தில் குறிப்பிட்ட விஷயங்களை மட்டுமே அவங்க செய்வாங்க. ஆனா எதை எதிர்பார்த்து செய்வாங்க? அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யற விஷயமா இருக்கும், கர்மமா இருக்கும். சரிங்களா? அப்போ சத்துவகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாப விளைவுகளிலிருந்தும் அவங்க பாபம் செய்ய மாட்டாங்க. சரிங்களா? ரஜோகுணம் தமோகுணத்தில் உள்ளவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க? தனக்காக ஏதோ ஒரு விஷயத்தை அடையணும்ன்றதுக்காக அதர்மம் செஞ்சாவது அதை வந்து நம்ம அடையணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? ஆனா சத்துவகுணத்தில் உள்ளவங்க அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல இருக்க மாட்டாங்க. அதனால அவங்க எப்படி இருப்பாங்க? பாவ விளைவுகளிலிருந்து விடுவிக்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிப்பாங்க. சரிங்களா? வேதத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் அதெல்லாம் அவங்களுக்கு நல்லபடியா தெரியுது. பகவானை பத்தி தெரிஞ்சுப்பாங்க. பக்தியில ஈடுபடுவாங்க. சரிங்களா? பிற தேவர்களையும் அவங்க வழிபடுறவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் அப்ப அவங்களுக்குள்ளார ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? நம்ம ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செய்யறோம். இப்ப நல்ல சேரிட்டி பண்றோம் அப்படின்னா கூட நம்ம வந்து நீங்க நல்ல சேரிட்டி பண்ணோம் அப்படின்ற ஒரு மனசுல ஒரு சந்தோஷம் ஏற்படுது இல்லைங்களா? அப்ப அந்த இன்பத்தை பத்தி அந்த இன்பத்தை அனுபவிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த இன்பம் அவங்களுக்கு என்ன பண்ணுது? சாட்டிஸ்பாக்சனும் இன்பமும் அவங்களுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அது வந்து அவங்கள கட்டுப்படுத்துது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.7. रजोरागात्मकं विद्वि तृष्णा संगसमुद्भवम् तन्निबध्नाति कौन्तेय कर्म संगेन देहिनम्. हरे कृष्णा. குந்தியின் மகனே, ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. ரஜோகுணத்தின் நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அது எல்லையற்ற, ஒரு எல்லைக்கு உட்பட்டே இருக்காது. நிறைய ஆசைகள் அது வந்து சுமந்துட்டு இருக்கும். ஆவல்கள், இதை அடையணும் அதை அடையணும் அப்படின்ற ஒரு ஆவல் இருந்துகிட்டே இருக்கும். விருப்பங்கள் அதே மாதிரி. சரிங்களா? இந்த எல்லாமே கலந்துதான் இருக்கும். அப்போ ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான். அதனால அந்த ஆசைகள் எல்லாம் அடையணும்ன்ற ஒரு எண்ணத்துல அவங்க என்ன பண்றாங்க? அவங்களோட செயல்கள் இருக்கும் இல்லைங்களா? தன்னை சந்தோஷப்படுத்திக்கிறதுக்கான செயல்கள்ல அவங்க ஈடுபட்டு இருப்பாங்க. அப்போ பலன் நோக்கு செயல்கள், பலனை எதிர்பார்த்து செய்யற செயல்களை அவங்க வந்து செய்வாங்க. அப்போ அந்த மாதிரி செயல்களால அவங்க என்ன பண்றாங்க? கட்டுண்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.8. तमस्सत्त्वज्ञानजं विद्वि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिस्तन्निबध्नाति भारत. हरे कृष्णा. பரதனின் மைந்தனே, தமோகுணம் எல்லா உயிர் வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகிறது. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆத்மாவை பிணைப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இவங்க செய்யற செயல்கள் எல்லாமே தெளிவில்லாம செய்வாங்க. அதாவது எந்த ஒரு நாலேஜும் இருக்காது. அதாவது வேதம், பகவான் இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களுக்கு நம்பிக்கையும் இருக்காது. அதுல ஒரு புரிதலும் இருக்காது. அப்போ மயக்கத்தில் இல்யூஷன்ல அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல அவங்க இருக்கிறதுனால அவங்க எப்படி இருப்பாங்க? எல்லாத்துலயும் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் விஷயங்களை அவங்க பார்க்காம, நல்லதே நடந்தாலும் அதுல என்னது ஒரு தீமையான விஷயத்த அவங்க பார்க்கிறவங்களா இருப்பாங்க. தனக்கும் கெடுதல் செஞ்சுட்டு மத்தவங்களுக்கும் கெடுதல் செய்யற ஒரு நிலைப்பாட்டோட இருப்பாங்க. அப்ப பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஒரு எனர்ஜெட்டிக்கா ஒரு அப்படிலாம் அவங்களுக்கு வந்து தோணாது. எல்லாத்துலயும் வந்து அவங்க ஒரு மாதிரி சோர்வோட இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.9. सत्त्वं सुखे सञ्जयति रजः कर्मणि भारत ज्ञानमावृत्य तु तमः प्रमादे सञ्जयत्युत. சத்துவகுணம் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முக்குணங்களை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப முக்குணங்களோட ஒரு லிவிங் என்டிட்டி வந்து சம்பந்தப்படும் போது கட்டுண்ட ஆத்மாவா இருக்கு. இந்த ஜட உலகத்துல பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நமக்கான பிரச்சனை என்ன அப்படின்றத நம்ம
தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப சத்துவகுணத்தில் இருக்கிறதுனால நம்ம வந்து எப்படி கட்டுண்டு இருக்கோம்னா, அந்த இன்பத்தை அனுபவிக்கிறதுனால அப்படின்றத பார்க்கணும். நல்ல நல்ல செயல்கள் செய்வோம். அதனால ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால ஒரு இன்பம் கிடைக்கும் இல்லைங்களா? அதனால. அதற்கப்புறம் ரஜோகுணத்தில் உள்ளவங்க பலனை எதிர்பார்த்து செய்ற செயல்கள செய்வாங்க. அப்ப அந்த மாரி செயல்கள் செய்றதுனால அவங்க எப்படி இருப்பாங்க? கட்டுண்ட ஆத்மாவா இருப்பாங்க. அதே தமோ குணத்தில் உள்ளவங்க பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு பார்க்கிறோம். அதாவது அவங்களுக்கு எதுலயுமே ஒரு சரியான புரிதலே இல்லாம, தனக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி அவங்க செய்வாங்க. அதுவும் தனக்கு தோன்றதும் எப்படி இருக்கும்? சாஸ்திர முறைகளுக்கு அப்பாற்பட்டு, வேறுபட்டதா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப முக்குணங்களால எப்படி கட்டுண்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதனால தான் நம்ம பார்க்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முக்குணங்களோட சம்மந்தப்படுறதுனால மட்டுமே நம்மளால என்ன பண்ண முடியல? லிபரேஷன் ஆக முடியல. அப்ப லிபரேட் ஆகணும்னா என்ன பண்ணணும்? பகவான் மேல பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.10. रजस्तमश्चाभिभूय सत्वं भवति भारत रजः सत्वं तमश्चैव तमसत्वं रजस्तथा हरे कृष्णा பரதனின் மைந்தனே, சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகிறது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நம்மளோட மனதின் ஒரு நிலைப்பாட்டை இந்த ஸ்லோகம் நமக்கு குறிக்குது இல்லைங்களா? எப்பயுமே நம்மளுக்கு அதாவது ஒருத்தவங்க முழுக்க சத்துவகுணம் இருப்பாங்க, ஒருத்தவங்க முழுக்க தமோகுணம், ஒருத்தவங்க முழுக்க ரஜோகுணத்துல இருப்பாங்க அப்படின்றது கிடையாது. ஒரு மனிதனுக்குள்ளயும் இந்த முக்குணங்களோட தாக்கங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த ஸ்லோகத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுது? அதற்கான போட்டி. அதாவது இங்க பார்த்தோம்னா என்ன நடக்குது? ஒரு சில சமயம் நமக்கு நிறைய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் வருது இல்லைங்களா? அப்போ ஒரு சில சமயம் என்ன பண்ணும்? சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும். இல்ல நம்ம என்னைக்கும் நம்ம வந்து தர்ம வழியில இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கும். என்ன நம்மளுக்கு கெடுதல் வந்தாலும் சரி, நம்ம ஆசைப்பட்டது நம்மளுக்கு கிடைக்கலனாலும் சரி, நம்ம வந்து தர்ம வழியில தான் நம்ம வாழ்க்கைய வாழணும். அப்படி இருக்கிறது போதும் அப்படின்ற சாட்டிஸ்பாக்சன் நம்ம சில செயல்களை செய்வோம். அதே சில சமயம் என்ன ஆகும்? அப்போ அந்த மாதிரி செயல்களை செய்யும்போது ரஜோகுணமும் தமோகுணமும் தாழ்ந்திருக்கும், சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும். அதே சில சமயம் என்ன ஆகும்? நம்ம ஆசைப்பட்டது நம்ம எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக நிறைய பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி நிலையில இருக்கும்போது சத்துவகுணமும் தமோகுணமும் தாழ்ந்திருக்கும். அப்போ ரஜோகுணம் உயர்ந்திருக்கும். அதே சமயத்துல தமோகுணம் அது அதர்மம்னு தெரிஞ்சாலும் எனக்கு அது பிடிச்சிருக்கு, அதை நான் செஞ்சே ஆவேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும்போது சத்துவகுணமும் ரஜோகுணமும் தாழ்ந்திருக்கும், தமோகுணம் மேலோங்கி இருக்கும். அப்போ மனம் எப்படி இருக்கு? இந்த முக்குணங்களோட டக் ஆஃப் வார்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? உயர்நிலை போட்டி வந்து எப்பயுமே இருக்கும். அதனாலதான் நம்ம மனம் எப்பயுமே எப்படி இருக்கு? சஞ்சலமா இருக்கு. எப்பயுமே நம்மளுக்கு அது வந்து ஒரு ஒரு அமைதியை கொடுக்காத ஒரு நிலைப்பாட்டோட இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல யாரு சத்துவகுணத்தில் மேலோங்கி இருக்காங்களோ நிறைய செயல்கள்ல சரிங்களா? இப்ப நம்ம நிறைய செயல்கள் செய்யறோம். அதுல மேக்சிமம் சத்துவகுணத்துல இருக்க ட்ரை பண்றோம் இல்லைங்களா? அது வந்து ஒருத்தவங்கள நல்லவங்கன்றத காமிக்கும். அவங்க வேதத்தின் தர்மத்தின் படி இருக்காங்க அப்படின்றத எடுத்து காமிக்கும். அதே ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க? தமோ குணத்துல இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அத வச்சுதான் நம்ம சொல்றோம். இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதனாலதான் வந்து பிரிவு வருது. டியூவாலிட்டிஸ் வருது. மனிதர்களுக்குள்ளார டியூவாலிட்டிஸ். இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்ற பாகுபாடெல்லாம் ஏற்படுதுங்க. இவங்க நமக்கு நண்பன், இவங்க நமக்கு விரோதி அப்படின்னு. அப்ப இந்த இந்த டியூவாலிட்டிஸ் எதனால வருது? இந்த குணங்களினால வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஆத்மாவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா? இல்ல. அதனாலதான் நம்ம பக்தி யோகத்தெல்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? என்ன பார்த்தோம்? எல்லாரையும் சமநிலையோடு பார்க்கணும். ஆத்மா பரமாத்மாவை பார்க்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எதன் அடிப்படையில? ஆத்மாவுக்கு இந்த முக்குணங்களோட சம்பந்தமே கிடையாது. இல்லைங்களா? அப்போ இந்த முக்குணங்கள்ல அதுல இருந்து வர்றது என்னது? இந்த டியூவாலிட்டிஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ண மாட்டோம்? இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்காம எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம்? சரிசமமா நம்ம நடந்துப்போம். இப்ப பகவத்கீதை பாகவதம் படிக்கல அப்படின்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த விஷயங்கள்லாம் தெரியாது. அவங்க தன்னோட மனசுல என்ன விருப்பமோ அதன் படிக்க அவங்க வாழ்க்கை வாழ்வாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி இருக்கும் சமயத்துல நம்ம அவங்க கிட்ட என்ன பண்ணக்கூடாது? அந்த பாகுபாடை நம்ம பார்க்காம இருந்தோம் அப்படின்னாலே இது குணத்தின் வெளிப்பாடு அப்படின்ற ஒரு புரிதலோட நம்ம அவங்க கிட்ட பழகும்போது நமக்கு அவங்க மேல என்ன ஏற்படாது? துவேஷம் ஏற்படாது. ஈவன் நம்மள அவங்க கஷ்டப்படுத்தினாலும் நம்மளுக்கு அவங்க மேல என்ன ஏற்படாது? துவேஷம் ஏற்படாது அப்படின்றதால நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் எதனால தெரிய வருது? பகவத்கீதை பாகவதம் தெரியறதுனால. ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.11. सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृद्धं सत्त्वमित्युत. हरे कृष्ण.
உடலின் இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசி துவாரங்கள், வாய், பிறப்புறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும் பொழுது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடன் அபிவிருத்தி ஒவ்வொரு கதவுகளிலும் தெரியும். சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட அந்த இன்பத்தை அனுபவிக்கிறாங்கன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஒரு நல்ல செயல் செய்யறாங்க, அதனால அவங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுது. இப்போ நல்ல ஒரு யாகம் செய்யறாங்க, நல்ல ஒரு யஜ்ஞம், நல்ல பூஜைகள் செய்யறாங்க, அன்னைக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப மனசுக்கு நிறைவா சந்தோஷமா இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி நிலையில இருக்கிறத இதை நம்ம பார்க்கிறோம். சரிங்க. அப்ப எப்படி இருக்கும்? 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டிருக்கும்ன்றத பார்க்கிறோம். அதற்கப்புறம் என்ன தெரிய வருது? சத்துவகுணத்தில் இருக்கும்போது நமக்கு எல்லாமே சரியாக பார்க்கவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். அப்ப தாத்பரியத்தோட நம்ம எல்லாத்தையுமே புரிஞ்சுப்போம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சரியான புரிதலோட பெர்ஃபெக்ட் நாலேஜை நம்மளால எடுத்துக்க முடியும். நம்ம பார்க்கறது கேட்கறதுல இருந்து நம்மளால சரியான புரிதலை நம்மளுக்கு கொடுக்கும் சத்துவகுணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.12. लोभ प्रवर्तिरारंभ कर्मणामशमस्पृहा रजस्येतानि जायन्ते विवृते भरतर्षभ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும்போது, இதற்கு முன்னாடி பார்த்தது சத்துவகுணம். இப்போ ரஜோகுணம் உயர்ந்து இருக்கும் பொழுது அவங்களோட நிலைப்பாடு, அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும்ன்றத நம்ம பார்ப்போம். பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடினமான உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகத்தில் உள்ள பொருட்கள் மேல ஆசைப்பட்டு இருக்கிறவங்களோட நிலைப்பாடு இப்படிதான் இருக்கும் இல்லைங்களா? பெரும் பற்று இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு செல்வம், வெல்த் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வச்சுப்போம். அப்ப அவங்களுக்கு எப்படியாவது நல்ல பெரிய பணக்காரங்களாகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தா அதுல ஒரு பெரும் பற்று. அது கட்டுப்படுத்த இயலாத ஆசை. ஏன்னா நல்ல செல்வம் இருந்தா நல்ல வசதியா வாழலாம் இல்லைங்களா? அப்ப அந்த ஆசைகளும் அவங்களுக்கு மனசுல நிறைஞ்சிருக்கும். அப்ப அது கிடைக்கலன்னும் போது அவங்களுக்கு என்ன இருக்கும்? ஏக்கம் வரும். இன்னும் நல்லா நம்ம உழைக்கணும், இன்னும் நிறைய பிரயத்தனப்படணும் அப்படின்றதுல அவங்க வாழ்க்கையில எல்லா மணித்துளிகளையும் அவங்க செலவு பண்ணுவாங்க. அப்புறம் கடினமான உழைப்பு, அதுக்காக என்ன பண்ணுவாங்க? நிறைய பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாவது நிறைய பணம் ஏர்ன் பண்ணி நல்ல ஆசைகள் எல்லாம் நல்லா பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க எப்படி இருப்பாங்க? கடின உழைப்பு அதை அவங்க கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட அறிகுறியோட யார் இருக்கிறாங்களோ அந்த நேரத்துல அவங்களுக்கு என்ன குணம் ஏற்றமா இருக்கு? ரஜோகுணத்தின் ஏற்றம் அதிகமா இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா இவ்வளவு பிரயத்தனம், வாழ்க்கையோட ஒரு மணித்துளியையும் இந்த மாதிரி நிரந்தரம் இல்லாத பொருள் இல்லைங்களா? எவ்வளவு செல்வம் சேர்த்து வச்சிருந்தாலும் அதை நம்மளால எடுத்துட்டு போக முடியாது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல தன்னோட வாழ்நாள் முழுக்க பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இது எல்லாத்தையும் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பெரிய இல்யூஷன் இல்லைங்களா? ஏன்னா நிச்சயமா நம்ம கூட வரப்போறதா இருந்தா சரி, அடுத்த ஜென்மத்துக்கு எடுத்துட்டு போலாம்னா பரவாயில்ல, அதுக்கு இவ்வளவு பிரயத்தனம் பண்ணலாம். இல்ல நிச்சயமா நம்ம இறக்காம இங்கேதான் இருக்க போறோம் அப்படின்ற ஒரு விஷயம் தாத்பரியம் இருந்தாலும் அதற்காக நிறைய பிரயத்தனம் பண்ணலாம். ஆனா இது ரெண்டுமே கிடையாது. அதுவும் நம்ம கூட வரப்போறதில்ல, நம்மளும் நிச்சயமா இங்க இருக்க போறதில்ல. இறக்கும் தருவாயில எல்லாத்தையும் விட்டுட்டு ஆத்மா மட்டும்தான் போக போகுது, கர்மத்தோடையும் ஆசையோடும் குணத்தோடையும். அப்போ அந்த மாதிரி விஷயத்துல நம்ம அதாவது இந்த டெம்பரவரியான ஆசைகளை நம்ம மனதை வாழ்க்கைய எல்லாத்தையும் நம்ம செலவு பண்ணும்போது அது என்னது? அது அறியாமைய நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுதான் இல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதாஜி 14.13. अप्रकाशो प्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृते कुरु नन्दन. हरे कृष्णा. குருவின் மைந்தனே, தமோ குணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இவங்களுக்கு எப்படி இருக்கும்? எல்லாமே ஒரு மாதிரி என்னது? ஒரு தெளிவே இல்லாம பித்தம், மயக்கம், சோம்பல், ரொம்ப எதுலயும் ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. இருள், ஒரு இருள்ன்றது வெறும் நம்ம ஜட உலகத்தில் பார்க்கிற இந்த இருள் இல்ல, மனதளவிலேயே எந்த ஒரு நல்ல ஒரு விஷயமும் அவங்களுக்கு புரிதல் இருக்காது. இப்ப நம்ம சத்துவகுணத்துல பார்த்தோம் இல்லைங்களா? அவங்க பார்க்கிறது, கேட்கறது, சுவைக்கிறது எல்லாமே எப்படி இருக்கும்? சரியான புரிதல் இருக்கும் பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இவங்களோடது இருக்கும். சரிங்களா? இவங்களோடது எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு எப்படி இருக்கும்? சரியான நிலைப்பாட்டுல அவங்களுக்கு புரிதல் இருக்காது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.14.
यदा सत्त्वे प्रवृद्धे तु प्रलयं याति देहभृत् तदोत्तमा विदां लोकान् अमलान् प्रतिपद्यते. हरे कृष्णा. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ ஒருத்தவங்க இறக்கும் தருவாயில் சத்துவகுணத்தில் இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க எங்க போறாங்க? அவங்க முனிவர்கள் வாழும் பக்தர்கள் வாழும் தூய்மையான உலகங்கள் எங்க இருக்கு? ஸ்வர்க்கம், அப்புறம் இந்த மகரலோகம், ஜனலோகம், தபலோகம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அங்கதான் முனிவர்கள், பக்தர்கள், ரிஷிகள்லாம் வாழ்வாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உலகத்துக்கு அவங்க போறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எந்த குணத்தில் இருக்கும்போது? சத்துவ குணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான். அப்போ இவங்க எங்க போகல? வைகுண்டம் கோலோகம் போகல. சத்துவ குணத்தில் இருந்தாலும் எங்கதான் போக முடியும்? மேலுலகங்களுக்கு தான் போக முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.15 रजसि प्रलयं गत्वा कर्म संगिषु जायते तथा प्रलीनस्तमसि मूढयोनिषु जायते. हरे कृष्णा. ரஜோகுணத்தில் இறக்கும் ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்போ ஒருத்தவங்க இறக்கும் தருவாயில ரஜோகுணத்தில் மேலோங்கி இருக்கும் சமயத்துல அவங்க இறந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க? பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பார்கள். மறுபடியும் இந்த பூலோகத்திலே அவங்களுக்கு பிறவி அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா இங்கதான் என்ன பண்ணுவோம்? பலநோக்கு செயல்களில் ஈடுபடுறோம் இல்லைங்களா? அப்ப பூலோகத்தில் பிறவி கிடைக்கும். தமோ குணத்தில் இறக்கும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். தமோ குணத்துல அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? நிறைய அதர்மங்கள், செய்யக்கூடாத காரியங்கள்லாம் செஞ்சிருப்பாங்க இல்லைங்களா? அதற்கான பலன்களை அவங்க நரகத்துல அனுபவிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? திருப்பி இங்கு பிறவி கிடைக்கும். ஆனா என்ன பிறவி கிடைக்கும்? மிருக இனத்தில் அவங்களுக்கு பிறவி கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது லோ கிரேடுக்கு வந்துரும். ஏன்னா நிறைய அக்வாட்டிக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி மிருகத்துக்கு மிருகத்துல இருந்து நம்ம என்ன பண்றோம்? நம்ம மனித பிறவிக்கு வரோம் இல்லைங்களா? அப்ப தமோ குணத்தில் மனித பிறவிலும் இருந்தோம் அப்படின்னா திரும்பவும் நமக்கு என்ன ஏற்படும்? மிருக பிறவி நமக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். 14.16 कर्मणः सुकृतस्याहुः सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमसः फलम्. हरे कृष्णा. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மை அடைகின்றான். ஏன்னா அவங்களோட செயல்கள் எல்லாமே தூய்மையான செயல்களா இருக்கு இல்லைங்களா? வேதத்தின் தாற்பயத்துல தர்மத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஏற்படும்? தூய்மை ஏற்படும். அதே ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கம் அததான் அவங்க கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கும் இல்லைங்களா? ஏன்னா இந்த ஜட உலகத்தில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே அவங்க தன்னோட செயல்களை ஃபுல்லா செஞ்சிருப்பாங்க. சில சமயம் கிடைக்கும், சில சமயம் கிடைக்காது. கிடைச்சதும் நம்ம கிட்ட கடைசி வரைக்கும் நிச்சயமா இருக்க போறது இல்லை. அப்ப அவங்களுக்கு பிரதிபலன் என்ன கிடைக்கும்? துக்கம் கிடைக்கும். அதுக்கப்புறம் தமோ குணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தனத்திலும் விளைகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். माताजी 14.17 सत्त्वात् सञ्जायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो ज्ञानमेव च. हरे कृष्णा. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சிறந்த ஞானத்தெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுல அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தி ஆகிறது. இந்த ஜட உலகத்தில் உள்ள நிறைய ஜட பொருட்கள் மேல அவங்களுக்கு என்ன ஏற்படும்? ஆசை, பேராசை எல்லாமே அவங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? இருந்து பேராசை விருத்தி ஆகிறது அப்படின்னு பார்க்கணும். தமோ குணத்திலிருந்து அவங்களுக்கு என்ன ஏற்படுது? அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தி ஆகின்றது அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப சத்துவகுணத்தில் உள்ளவங்க ஞானத்தை நல்லா வளர்த்துப்பாங்க. ரஜோகுணத்தில் உள்ளவங்களுக்கு ஆசை, பேராசை இதெல்லாம் நிறைய இருக்கும். தமோ குணத்தில் உள்ளவங்க கிட்ட அறிவின்மை இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இல்யூஷன் மயக்கமும் இருக்கும். மாதாஜி 14.8 ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्ता मध्ये तिष्ठन्ति राजसाः जगन्यगुणवृत्तिस्ता अधो गच्छन्ति तामसाः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூலோகங்களில் வாழ்கின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகத்திற்கு கீழ் நோக்கி செல்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது குணத்திரை விபாக யோகம் பார்த்துட்டு இருக்கோம். முக்குணங்களை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முக்குணங்களோட நேச்சர் என்ன அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? சத்துவகுணத்தை பத்தி, தமோ குணம், ரஜோகுணத்தை பத்தி பார்க்கிறோம். தமோ குணத்தில் உள்ளவங்க எங்க போவாங்க?
கீழ் நோக்கி போவாங்க, நரகத்தை நோக்கி போவாங்கன்றத பார்க்கிறோம். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க பூலோகத்திலே திருப்பி அவங்களுக்கு பிறவிகள் கிடைக்கும்ன்றத பார்க்கிறோம். அதே சத்துவகுணத்தில் உள்ளவங்க மேலுலகம் நோக்கி போவாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் இந்த ஜட உலகம். இது ஒரே ஒரு யூனிவர்ஸ், சரிங்களா? பகவானுடைய திருமேனிலேருந்து இது மாதிரி எத்தனை வருது, நிறைய ஜட உலகங்கள் வருது அப்படின்ற நம்ம பார்த்தோம். அதுல இப்ப நம்ம பார்க்கிறது ஒரே ஒரு உலகம். அதுல என்ன இருக்கு ஜட உலகத்துலன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் பூலோகம். இப்போ இங்கதான் நம்ம கர்மாக்களை செய்வோம், சரிங்களா? அதுவும் மனித பிறவில தான் கர்மாக்கள் உண்டு. மத்த இனங்கள்ல கர்மாக்கள் கிடையாது அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ கர்மம்ன்றது மனித பிறவில உண்டு. இங்க நமக்கு 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஃப்ரீ வில், பகவான் நமக்கு கொடுத்த ஃப்ரீ வில் 4 விஷயங்கள் இருக்கு. ஏன்னா பக்தி, முக்தி இதெல்லாம் என்னது, அன்கண்டிஷனல் லவ். பகவான் மேல நம்ம அன்பை வெளிக்காட்டுற ஒரு விதம் இல்லைங்களா? பகவானே வேணும் அப்படின்ற ஒரு விதத்துல நம்ம அன்பை வெளிக்காட்டுற விதம் தான் பக்தி யோகம்ன்றத நம்ம பார்க்கிறோம். அப்படின்ற பட்சத்துல பகவான் என்ன பண்ண மாட்டாங்க, கட்டாயப்படுத்த மாட்டாங்க. இப்ப நம்ம பிள்ளைங்களே நம்ம கிட்ட இருக்காங்க, நம்ம அவங்களை கட்டாயப்படுத்தி நம்ம மேல அன்பை வர வைக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? அதே மாதிரிதான் பகவானும் என்ன பண்ண மாட்டாங்க, நம்மள கட்டாயப்படுத்தி நீ எனக்கு கண்டிப்பா பக்தி பண்ணி ஆகணும் அப்படின்னு யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. அவங்கவுங்க விருப்பப்படி, அவங்கவுங்க ஆசைப்படி, அவங்கவுங்களுக்கு வேண்டியதை பகவான் கொடுப்பாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க நமக்கு முக்குணங்கள் இருக்கு. அதுல சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். சத்துவகுணத்தில் உள்ளவங்க எங்க போவாங்கன்றது பார்த்தோம், மேலுலகங்கள். இதுதான் மேலுலகங்கள். என்னென்ன இருக்கு? பூலோகம், புவர்லோகம், ஸ்வர்கலோகம், மகரலோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம் நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? இங்க ஸ்வர்கலோகத்துல இந்திரன் இருப்பாங்க, அப்புறம் 33 கோடி தேவர்கள் இருப்பாங்க. அதே மகரலோகம், இந்த இடத்துல இந்த 7 சேஜஸ், ரிஷிகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி முனிவர்கள் இவங்கெல்லாம் வாழ இடம். சத்தியலோகம்ன்றது பிரம்மாவோட அபோடா நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? அதே இந்த புவர்லோகத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பேய்கள்லாம் அங்க இருக்கும், ராட்சசஸ், அப்புறம் கோஸ்ட் இவங்கெல்லாம் அங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே ரஜோகுணத்தில் செயல்பாடு இருந்தது, நம்ம ரஜோகுணத்தில் நிறைய செயல்களை செஞ்சோம்னா திருப்பி இந்த பூலோகத்துல நம்மளுக்கு பிறவி கிடைக்கும். அதே தமோகுணத்தில் இருந்து செயல்கள் நிறைய செஞ்சோம் அப்படின்னா அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, பாத்தால அப்படின்ற இத்தனை உலகங்கள் கீழே இருக்கு. இதுல நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு முக்கியமா பார்க்க போது நரகம் தான், சரிங்களா? அதுலதான் நமக்கு என்ன கிடைக்கும், அதாவது யார் ஒருத்தவங்க தமோகுணத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு நரகத்துல தண்டனைகள் கிடைக்கும். திருப்பி அவங்க தண்டனை முடிஞ்சதும் பூலோகம் வருவாங்க. அது மாதிரி இவங்களும் அவங்களோட சத்துவகுணத்திற்கான நல்ல நல்ல செயல்களுக்கான பலன்களை அனுபவிச்சதுக்கு அப்புறம் திருப்பி இவங்க பூலோகத்துக்கு வருவாங்க. அப்ப இப்படியேதான் பிறப்பு. இதுதான் நம்ம இருக்கிற இந்த ஜட உலகம். பிறப்பிறப்பு சுழற்சின்றது இந்த முக்குணங்களின் அடிப்படையில மனிதர்கள், அதாவது லிவிங் என்டிட்டிக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். பகவான் மேல பக்தி பண்ணி ஹரிநாமத்தை நம்ம உச்சரிக்கணும். அதுவும் ஒரு யுகத்துக்கும் ஒரு பிரெஸ்கிரைப் டியூட்டி இல்லைங்களா? சத்தியுகத்துக்கு தியானம், திரேதா யுகத்துக்கு யாகம், அதே துவாபர யுகத்துக்கு டெம்பிள் வர்ஷிப் பார்த்தோம். கலிகாலத்துக்கு ரொம்பவே ஈஸியானது, ஹரிநாமத்தை உச்சரிச்சா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்ம உச்சரிக்கும் பொழுது என்ன பண்ணுவோம்? இந்த ஜட உலகத்திலிருந்து நம்மளால விடுதலை அடைய முடியும். மனத்தையும் புலன்களையும் பகவானுக்காக நம்ம பயன்படுத்தும் சமயத்துல பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறதுனால இந்த ஜட உலகத்தை நம்ம கடந்து பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? இந்த ஒரு முறையில நம்ம வரல அப்படின்னா என்ன பண்ணுவோம்? இந்த முக்குணங்கள் ஏதோ ஒரு குணத்துல செயல்கள் இருக்கும். அந்த செயல்களை செஞ்சு ஒண்ணு மேல் உலகம் போவோம், இல்லைன்னா கீழ் உலகம் போவோம், இல்லைன்னா இந்த பூமியில நம்ம பிறவி எடுத்துட்டு இருப்போம். அப்ப என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும்? 7 கஷ்டங்கள் இருக்கும். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், அதுக்கப்புறம் அதிபூத்தா, அதி ஆத்மா, அதி தெய்வா. இந்த மாதிரி 7 கஷ்டங்கள் நம்மளுக்கு நித்தியமா இந்த ஜட உலகத்துல இருக்கும். அதை நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப சுத்த சத்துவ குணத்துல இருக்கும்போதுதான் என்ன செய்ய முடியும்? நம்மளால பகவானுக்கு பக்தி சேவையில நம்மளால ஈடுபட முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.19. नान्यं गुणेभ्य कर्तारं यदा द्रष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेत्ति मद्भावं सोऽधिगच्छति. ஹரே கிருஷ்ணா. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை. நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இந்த முக்குணங்கள்ல
ஏதோ ஒரு குணத்துல நம்ம செயல்கள் செய்வோம். இதற்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும்பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கை உன்னால் அடைய முடியும். பகவான் வந்து இந்த முக்குணங்களை கட்டுப்படுத்துறவங்கன்னு தெரிஞ்சு அந்த ஒரு மனநிலையில நம்ம வரும்போது நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவான் மேல பக்தி செஞ்சு பகவானோட ஆன்மீக இயற்கை கோலோகம், வைகுண்டம் நம்மளால என்ன பண்ண முடியும்? அடைய முடியும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.20. गुणानेतानतीत्य त्रीन् देहि देह समुद्भवान् जन्म मृत्यु जरा दुःखै विमुक्तोऽमृतमश्नुते. हरे कृष्णा. மாதாஜி, உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களில் இருந்தும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்ற நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இதே வாழ்வில் நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம எந்த குணத்தில் இருந்தாலும் சரி, சத்துவகுணம், ரஜகுணம், தமகுணம் எதுல இருந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? பகவான நம்ம வழிபடுறதன் மூலியமா நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானை நம்ம அடைய முடியும், ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். हरे कृष्ण माताजी 14.21. अर्जुन उवाच कैलिङ्गस्त्रीन् गुणानेतान् अतीतो भवति प्रभो किमाचारः कथं चैतान् त्रीन् गुणान् अतिवर्तते. हरे कृष्णा. அர்ஜுனர் வினவினார், எனதன்பு இறைவனே, இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறியால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப நமக்கு 3 குணங்கள்னால என்னென்ன இது ப்ராப்ளம்ன்றத நம்ம நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? இந்த ஜட இயற்கையில நம்ம பந்தப்படுறோம்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப அர்ஜுனர் யாருக்காக கொஸ்டின் கேட்கிறாங்க? நமக்காக. அப்ப என்ன கேட்கிறாங்க? இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறியால் அறியப்படுகின்றான்? இந்த குணங்களோட சம்பந்தப்படாம உள்ளவங்களோட அறிகுறிகள் என்ன? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களில் இருந்து உயர்கின்றான்? இந்த குணங்கள்ல இருந்து எப்படி அவங்க உயர்ந்த குணத்தில் இருக்காங்க அப்படின்றத அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட கேட்கிறாங்க கேள்வியா. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14.22, 23, 24, 25. ஓகே, 22 ஓகே. ஸ்ரீ பகவானுவாச்ச प्रकाशञ्च प्रवृत्तिं च मोहमेव च पाण्डव न द्वेष्टि सम्प्रवृत्तानि न निवृत्तानि काङ्क्षति उदासीनवदासीनो गुणैर्यो न विचाल्यते गुणा वर्तन्त इत्येव यो वतिष्ठति नेङ्थे समदुःखसुखस्वस्थः समलोष्टाश्मकाञ्चनः तुल्य प्रिया प्रियो धीरस् तुल्य निंदात्म संस्तुतिः मानपमानयोस्तुल्य तुल्यो मित्रारिपक्षयोः सर्वारंभ परित्यागी गुणातीत स उच्यते. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी, थैंक यू सो मच. हरे कृष्णा. இப்போ நம்ம அர்ஜுனன் பகவான்கிட்ட கொஸ்டின் கேட்டாங்க இல்லைங்களா? இந்த முக்குணங்கள் இருந்து உயர்ந்தவங்க என்ன நிலைப்பாட்டில் இருப்பாங்க அப்படின்றத பகவான்கிட்ட கேட்டிருக்காங்க இல்லைங்களா? கேள்விகளா பகவான் அதற்கான உபதேசங்களை கொடுத்திருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். பகவான் கூறுகிறார், பிரகாசம், பற்று, மயக்கம். பிரகாசம் எப்ப ஏற்படும்? சத்துவகுணத்தில் இருக்கும்போது. பற்று எப்போ? ரஜோகுணம். மயக்கம் தமோகுணம். இவை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும் இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமலும். சரிங்களா? நிறைய குணங்கள் நம்மளுக்கு 3 குணத்திலும் நம்மளுக்கு வந்து நிறைய சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்போ அதற்கு அந்த விளைவுகளை கவனிக்காமலும் உறுதியாய் இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன. இதுல வந்து ஆத்மாவுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, குணங்களே செயல்படுது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கும் போது குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும் இன்பம் துன்பங்களை சமமாக பார்ப்பவனும். எதனால இன்பம் துன்பம் வருது? இந்த முக்குணங்களிலிருந்து நம்ம செய்யற செயல்களினால இன்ப துன்பம் வருது. பகவானுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றது நம்மளுக்கு புரிய வருது இல்லைங்களா? அப்போ இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும். இன்னொரு விஷயம் இதுல எடுத்துக்கலாம். ஆத்மாவுக்கும்
இந்த ஜட உலகத்தில் கிடைக்கிற இன்ப துன்பத்திற்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கும் போது ஆத்மா நித்தியமானது, இந்த ஜட உலகம், இந்த ஜட உடல் துன்பம், அதாவது டெம்பரவரியானது இல்லைங்களா? அப்போ இந்த இன்ப துன்பம் நிரந்தரமில்லை, இந்த ஜட உடலும் நிரந்தரமில்லை. ஆத்மா நித்தியமானது, இந்த இன்ப துன்பத்தோட சம்பந்தப்படாம இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப சமநிலையில பார்க்க முடியும். இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், மண் கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும். பக்தர்களோட நிலைப்பாடு புகழ்ச்சி கிடைச்சது அப்படின்னா அத பகவானோட அனுகிரகம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல அவங்க எடுத்துப்பாங்க. அது இகழ்ச்சி கிடைச்சதுன்னா அது தன்னோட கர்மானால கிடைக்குது, தன்னோட அறியாமையினால ஏற்படுது அப்படின்றத அவங்க எடுத்துப்பாங்க. அப்ப புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனும், மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும். இதுவும் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும் ஒருபோல் நடத்துபவனும். இந்த எல்லாமே எதனால வருது? இந்த டியூவாலிட்டிஸ் இருக்கு இல்லைங்களா? இருமைகள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? புகழ்ச்சி இகழ்ச்சி, மானம் அவமானம், நண்பன் எதிரி, இது எல்லாமே முக்குணங்கள்ல இருந்து பிறக்கிற விஷயம் அப்படின்னும் போது அதெல்லாம் என்ன பண்ணணும்? சமமா பார்க்கணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். ஒருபோல் நடத்துபவனும், எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் இருந்து உயர்ந்தவனாக கருதப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ இயற்கை குணங்கள் முக்குணங்கள்ல இருந்து உயர்ந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றதோட அறிகுறிகளை பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க. மாதாஜி 14.26. மாம் ச யோ வியாபிசாரேண பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீதைதான் பிரம்ம பூயாய கல்பதே. ஹரே கிருஷ்ணா. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் வழி. சரிங்களா? 14.26 இதுதான் நம்ம எப்படி இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியில வர முடியும். ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முக்குணங்களை பத்தி. அதனால நமக்கு என்ன ஏற்படுது? பந்தம் ஏற்படுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப அந்த பந்தப்பட்ட ஜட உலகத்திலிருந்து ஒரு ஆத்மா வெளியில வரணும். ஏன்னா இங்க நம்ம எல்லாமே பப்பட் ஷோ மாதிரி இருக்கும், பொம்மலாட்டம் மாதிரி இருக்கும் இந்த குணங்கள்ல. அப்ப அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்றதுக்கான வழிமுறை தான் இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு கொடுத்திருக்காங்க. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட, பக்தி தொண்டுன்றது என்ன பார்த்தோம்? நம்ம பக்தி யோகம் பார்த்தாச்சு இல்லைங்களா? மனத்தை பகவான் மேல நிலைநிறுத்தி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுவும் 11.55 ஸ்லோகத்துல பகவான் அதற்கான ஃபார்முலாவே கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த ஒரு நிலைப்பாட்டுல பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன், பக்தியில் ஈடுபட்டவங்க என்ன ஆக மாட்டாங்க, என்னைக்கும் இழிவுன்றது அவங்களுக்கு கிடையவே கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரே ஒரு வழிதான், அது பக்தி சேவை, பகவானுக்கு செய்யற பக்தி தொண்டு. மாதாஜி 14.27. பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாகம் அமிர்தஸ்ய வ்யயஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்யைகாந்திகஸ்ய ச. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே குணத்ரயாக விபாக யோகோ நாம சதுர்தசோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. 14.27 இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும், இறுதியா சுகம் அப்படின்றது ஆன்மீகத்துல பகவானுக்கு பக்தி சேவை செய்யறது என்னது இருந்தலே உயர்ந்த சந்தோஷம் இல்லைங்களா? நித்தியமான சந்தோஷத்தையும் நித்தியமான அமைதியையும் எதுல இருந்து நம்ம எடுத்துக்க முடியும்? பகவானை அடையும் பொழுது, பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடும் பொழுது ஆன்மீகத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய விஷயம். அப்ப இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும், மரணமற்றதும், அழிவற்றதும், அதற்கு எப்பயுமே என்ன கிடையாது? அழிவு அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது இல்லைங்களா? நித்தியமானதும், அது எட்டர்னல் இல்லைங்களா? ஏன்னா பகவான் எட்டர்னல், நித்தியமானவங்க, ஆத்மாவும் நித்தியமானது, பக்தி சேவையும் நித்தியமானது. அப்ப எந்த செயல் நித்தியமானது?
பக்தி சேவை தான் நித்தியமானதுன்றதை நம்ம பார்க்கிறோம். அது தாண்டி நம்ம ஒரு விஷயத்த நம்மளோட சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு பந்தத்தை ஏற்படுத்தும். அதுவும் இல்லாம இந்த ஜட உலகத்தோட நம்மளை சம்பந்தப்படுத்தும். அதுவும் இல்லாம அது அழிவுக்கு உட்பட்டது அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப நித்தியமானதுன்றது 3 விஷயம். பகவான், ஆத்மா, பக்தி சேவை அப்படின்றத பார்க்கிறோம். நித்தியமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதுதான் நம்ம இன்னைக்கு குணத்ரய விபாக யோகத்துல நம்ம பார்த்தது 14வது அத்தியாயம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவேப நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.